हलो फ्रेंड्स वनकम वेलकम टू निलमगन टाइम चैनल इनके नम्बर पाकप तौसंड रुपी स्पेन पे पड़ी आधार कार्डो पैन कार्ड एपी लिंक पड़े अभी पी पापो वाँ वीडियो ब्रउसर इ फैलिंग अब टी एंटर पड़ूंग एंटर पड़ा फर्स्टे होम अब इनकम टैक्स डिपार्टमेंट क्लिक पड़ी क्लिक पड़को लिंक आधार अब क्लिक पड़ूंग क्लिक पड़ी वह पाती इंस्ट्रक्शन को जूले रेडी रुपी पे पड़ी तक नम्बर आधार पैन लिंक पड़े मार डीटेलसा इंतरल आधार पैन लिंक पड़े एपी अब अब पड़े नम्बर पमेंट पड़ी मुड़ी फोर टू फाइव वर्किंग डेस् कहते नम्बर लिंक रिक्वेस्ट को अदक्रम लिंक आगे इतना अब कीवा वो पैन नंबर उंगे पैन नंबर अदक आधार नंबर रेडी एंटर पड़ी एंटर पड़े वेलीडेट अभी क्लिक पड़ेंगे क्लिक पड़ता वह पाती कंटिन्यू टू पे अब क्लिक पड़ूंग क्लिक पड़ा एनएसटीएल पोर्टल वो पेमेंट ऑफ टैक्सेस अभी पेज वो पाती चलान नंबर 218 प्रोसीड अब क्लिक पड़ूंग क्लिक पड़ा पाती फिल पड़ो अब पाती टैक्स अप्लीबल अब इनकम टैक्स अदर देन कंपनी कंपनी इलाद सेकंड वो टिक पड़ी अद्क पाती पेमेंट इतना पाती की कड़सल 500 ब्राकेट पटर अदर रिशिप्ट वो टिक पड़ी अब 500 अमौंट कोड लास्ट वन वो टिक पड़ी अदक मोड ऑफ पेमेंट इत वो नेट बैंकिंग वो ईसिया नेट बैंकिंग वो चूस पड़ी के डेबिट कार्ड ऑप्शन यदा चूस पड़ी के ना वो नेट बैंकिंग चूस पड़ी इतक अड़ता पाती पर्मनेंट अकाउंट नंबर नम्बर एं पेन नम्बर पे पड़पो अन नंबर अमलोया पैन नंबर वो टो अद असस्मेंट इयर 2023-24 वो सेलेक्ट पड़ी अद्क पाती अड्रस पाती अड्रस पाती डोर नंबर स्ट्रीट मैंडेटरी कैया टी अदक सिटी वो मैंडेटरी सिटी अदक स्टेट पिनकोड मैंडेटरी अदक इमेल ऐडी मोबाइल नंबर कोवश्यम कदा यूस्फुला अदक पाती कैप्शा पात कीड़े कटी टाइप पड़े प्रोसीड अभी क्लिक पड़ूंग क्लिक पड़ा वो प्रीव्यू पेज प्लीज कंफर्म योर इंफर्मेशन बिफोर प्रोसीडिंग अब वो अब पाती इंटर फिल पड़ डीटेल टैक्स अप्लीबल नम्बर मुन्डी पेज से सेलक्ट करेक्टा चेक पड़ी चेक पड़े अब की कड़सा टर्म्स अंड कंडीशन अग्री चेक पाक्स ई अग्री अभी टिक पड़ी टिक पड़े सबमिट टू द बैंक अभी क्लिक पड़ेंगे क्लिक पड़ा वह पाती वह नेट बैंकिंग चूस पड़ी वह इतना सेलेक्ट पेमेंट ऑप्शन अब कहती इंटरनेट बैंकिंग अदक एटीएम कम डेबिट कार्ड इतना यदा और आपशन नम चूस पड़ी ना एसबीआई सेलेक्ट पड़े वो तुरंत वो इंले रे आपशन केक इंटरनेट बैंकिंग ना चूस पड़े चूस पड़े सबमिट अभी क्लिक पड़े क्लिक पड़ा बैंक पेज वो पर्सनल बैंकिंग कॉर्पोरेट बैंकिंग अभी सेलेक्ट पड़े यूसर ईडी पासवर्ड यूसर ईडी पासवर्ड टाइप पड़े अद लागिन अभी क्लिक पड़ेंगे क्लिक पड़ा इतना पाती नम्बर फिल पड़ डीटेल अकाउंट नंबर इतना अकाउंट नंबर अकाउंट टाइप ब्रांच ये मेल काम के अद्क की इतक मुना नम्बर फिल पड़ डीटेल अब कीड़े वादी अब इतना नम्बर इधर वो नम्बर पेमेंट एव्वे तौसंड रुपी पेमेंट पड़े एमें नम्बर सेलेक्ट पड़े इेज लागिन पड़ी उपरा नेट बैंकिंग लागिन पड़ी उपरों वह पाती सर्चार्जी पेनाल्टी एजुकेशन चेस इंट्रस्ट अदर्स इप्डी अदर्स तवत मतमे वो क्लिक आगा नहीं टाइप मुझा अदर्स अभी मटमें ओपन अदा जीरोन डिलीट पड़े तौसंड रुपी अभी इंटर टो नहीं टीना अंडिंग इतना तौसंड रुपी पेनाल्टी पेटे तौसंड रुपी फैन अभी तौसंड रुपी वो अदर्स अभी मरकाम टूंग टी मुड़को की कंफर्म अब क्लिक पड़ूंग क्लिक पड़ता पाती अकाउंट डीटेल अकाउंट डीटेलसा वो
இதில் வந்து அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னாக்க, இப்போ வந்து ஓடிபி வர்றதுக்கு முன்னாடி என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இதுலேயே இருக்கும். இதில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நம்ம பேங்க்கில் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கோம், அந்த ஓடிபியை இந்த கட்டத்தில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதான் இப்போ வந்து யுவர் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பே பண்ண செலான் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, இதில் வந்து கிளிக் ஹியர் டு சீ த செலான் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கனாலும் அதில் செலான் டீட்டெயில்ஸ் காமிக்கும். நம்ம வந்து டவுன்லோட் இன் பிடிஎஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் டவுன்லோட் இன் பிடிஎஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணுறது இப்போ வந்து டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகிடுச்சு. அதாவது டேக்ஸ் பேயர் கவுண்டர் ஃபைல் அப்படின்ட்டு பாருங்க. இதில் பேன் நம்பர், அதாவது ரிசீவ்டு ஃப்ரம், யார்கிட்டேருந்து நம்ம பே அதாவது யார் அதாவது ரிசீவ்டு ஃப்ரம், அதாவது அந்த பேமெண்ட்டை யார்கிட்டேருந்து ரிசீவ் பண்ணாங்க அப்படிங்கிறது, அதாவது நம்ம தான் பே பண்ணியிருக்கோம். அதாவது பேன் நம்பரு, பேனில் உள்ள மாதிரி நேம் வந்து இங்கே இருக்கும், டிஸ்பிளேயில் வரும். அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணோம், 1000 ரூபீஸ், பேமெண்ட் ஸ்டேட்டஸ் சக்ஸஸ் அப்படின்னு வந்துருச்சு. இதுதான் வந்து செலான், நம்ம 1000 ரூபீஸ் பே பண்ணுறதுக்கான செலான் இது தான். இப்போ இந்த பேமெண்ட்டு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 4 to 5 working days முடிஞ்சு, அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து திரும்ப வந்து இ ஃபைலிங் பேஜில் போயிட்டு அதில் வந்து லிங்க் ஆதார் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆதார் பேன் டீட்டெயில்ஸில் கொடுத்துட்டு வேலிடேட் கொடுத்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் போகும், அதாவது ஓடிபி சென்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து லிங்க் பண்ண முடியும். ஒருவேளை வந்து நம்ம பேமெண்ட்லாம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் வந்து பேனில் கரெக்ஷன் இருக்குது, ஆதாரில் கரெக்ஷன் இருக்குன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிங்க் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அந்த பேனுக்காக நம்ம கட்டின பேமெண்ட்டு, அதாவது ஒன்ஸ் கட்டினாலே போதும், அப்புறம் நம்ம கரெக்ஷன் பண்ணிவிட்டு லிங்க் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து மிஸ்மேட்ச் இருந்துச்சுன்னா லிங்க் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம், நீங்கள் ஃபர்தராக வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட லிங்க் பண்ணலாம். பேமெண்ட் வந்து ஒன்ஸ் பண்ணினாலே போதும், அது வந்து அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து ஸ்ட்ரைட்டாகவும் கொடுக்கலாம், கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பேமெண்ட்டு பண்ணலாம். கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் பேனில் ஏதாவது கரெக்ஷன் நீங்கள் பண்ணினீங்கனாலும் அந்த டைமில் வந்து ஆதாரோட லிங்க் ஆகிறதில்ல இப்பொழுதுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பேமெண்ட்டு, அதாவது பேமெண்ட் வந்து பெயின் பேமெண்ட்டு பே பண்ணிவிட்டு தான் அப்புறம் வந்து லிங்க் பண்ண முடியும். அதனால் எப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஒன்று நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் லிங்க் பண்ணிக்கலாம். அதாவது சென்ட் ரெக்வெஸ்ட், அதாவது ஆதார் பேன் லிங்க் ரெக்வெஸ்ட் கொடுத்து லிங்க் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்புறமும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த பேமெண்ட்டுங்கிறது கம்பல்சரி கட்டி கட்டுறது மாதிரி தான் இருக்குது. அதனால் இதை வந்து ஏறலாம். இந்த அதே அதோடு இல்லாமல் இதில் இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து இது மாதிரி வந்து பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் கரெக்ஷன் இருக்குமா அப்படி இப்படின்னு பயப்பட வேண்டியில்லை. நீங்கள் வந்து நார்மலாக வந்து நேம் வந்து ரெண்டுலேயுமே எதுலேயுமே மிஸ்மேட்ச்லாம் இல்லை கரெக்டாக இருக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேமெண்ட் முடிஞ்சு 4 to 5 working days ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் லிங்க் பண்ணிக்கலாம். நம்ம இதுதான் வந்து ஆதார் பேனை வந்து லிங்க் பண்ணுற மெத்தட், அதாவது பெனால்டி பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிங்க் பண்ணுற மெத்தடு. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் வந்து அதாவது பெயின் பே பண்ண வேண்டியிருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பே பண்ணிவிட்டு ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக விசிட் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.